சார் நான் ஆஃபரும் கொடுக்க முடியும், ஹெவி ப்ரீமியமும் கொடுக்க முடியும். ஒரு 15 ப்ராடக்ட் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா 3 பீஸ் 1000 ரூபாய் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் 200 ரூபாய்க்கு செட் இருக்குது, 3 பீஸ் 500 ரூபாய்க்கு செட் இருக்குது, 3 பீஸ் 500 ரூபாய்க்கு ஃபுல் ஸ்லீவ் டி ஷர்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமோட கம்பேர் பண்ணுற அளவு தான் இருக்கும். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு D17 சேனல். D17 ஆஃபர் D17 சேனல். எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். லாஸ்ட் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. ஹோல்சேலில் என்ன ரேட்டு விற்கிறாங்க, கடைக்காரங்களாம் எப்படி வியாபாரம் பண்ண சொல்லி அண்ணன் தெளிவாக சொல்லியிருந்தாரு. இது வந்து ரீட்டெயிலில் நீங்கள் இவங்க சொல்கிற ரேட்டுக்கு நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இல்லை, இதில் இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா, சின்ன லெவலில் கடையில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அவங்க நம்ம ரீட்டெயிலுக்கு வந்து எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்சேல் ரேட்டோட ஒரு 20 ரூபா 30 ரூபா தான் கூட இருக்கும். அவ்வளோதான் இருக்கும். அதெல்லாம் நான் டிஸ்கவுண்ட்டில் பண்ணி கொடுத்துருவேன். உங்கள் பிஸ்னஸ் கார்டு மேனேஜர்கிட்ட காமிச்சிங்கன்னா அவரே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி பேசி கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரீட்டெயிலில் என்னென்ன நம்மகிட்ட ஆஃபரில் எல்லாம் இருக்குது? ஆனால் ரீட்டெயிலில் ஆஃபருங்கிறத விட ப்ரீமியம் குவாலிட்டி ஆஃபரில் வரும், ரெகுலர் குவாலிட்டி ஆஃபரில் வரும், சிங்கிள் பீஸஸும் ஆஃபரில் கொடுக்கலாம். மார்க்கெட்டில் நீங்கள் ஆஃபர்னு பார்க்குற பொருள் எல்லாமே அதோட 20லேருந்து ஒரு 50 ரூபா கம்மியாக இருக்கும். கம்மியாக தான் இருக்கும் நம்மகிட்ட. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், இந்த இப்போது 3 பீஸ் 1000 ரூபா ஷர்ட்டு. இது வந்து இந்த கட் சைஸ் அதெல்லாம் வராது. எல் சைஸ்னால் எல் சைஸ் கரெக்டாக இருக்கும். எல்லோட செஸ்ட் வந்து 19, எம்மோட செஸ்ட் வந்து 19, எல்லோட சைஸ் 20 செஸ்ட்டு, எக்ஸல் வந்து 21 சைஸு. நான் உல்ஃப் கேங்கில் எல்லாமே நம்மளோட ப்ரொடக்ஷனால் தெளிவாக சொல்லி கொடுக்கலாம். பக்காவாக வந்து இந்த ரேக் எல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் 1000 ரூபாயில் கிடச்சிட்டு இருக்கு. அப்படியே தம்பி இதை காமிங்க. ஆமாம், 3 பீஸ் 1000 ரூபாய். இன்னைக்கு என்ன கரண்ட் ஆர்டிக்கலோ கரண்ட் ஆர்டிக்கல் தான் உள்ளே இருக்கும். பேசிக் ஆர்டிக்கல் உள்ளே இருக்காது, கரண்ட் ஆர்டிக்கல் மட்டும்தான் உள்ளே இருக்கும். சரிங்களா? இது வந்து ஷர்ட்டோட ஆஃபர். ப்ரீமியம் குவாலிட்டிலாம் ஏகப்பட்டது இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் பாப்கார்ன் டிஷர்ட்ஸு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எம்எல் எக்ஸ்எல் சைஸில் சொல்கிறேன் நான். எம்எல் எக்ஸ்எல் சைஸ் எடுத்திங்கன்னா 3 பீஸ் 499 ரூபா, 5 பீஸ் 1000 ரூபா சொல்கிறாங்கல்ல, அல்ல 6 பீஸ் கூட 1000 ரூபா சொல்லுவாங்க. நான் 3 பீஸ் எடுத்தால் கூட 499 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். பாருங்கள், வெரைட்டி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும் பாப்கார்னை பொறுத்த வரைக்கும். மூணு பீஸு 499 ரூபா. இதெல்லாம் 365 டேஸ் ஆஃபர். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்து பார்த்தாலும் இதை தான் சொல்லியிருப்பேன், இதையும் இதை தான் சொல்லுவேன். நியூவாக வியூவர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, ரெகுலராகவே அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த ஃபுல் ஸ்லீவ் ஹூடிஸ் கேப் மாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் 999. இன்னமும் ஹூடிஸ்லாம் போகுது. இப்போ வீட்டில் வச்சு பண்ணுறேன்னு சொல்லி கடைக்காரங்க வர்றாங்கன்னா நம்ம ஹோல்சேலில் வந்து செட்டு தான் கொடுப்போம். இங்கே வீட்டில் வச்சு பண்ணுறவர் ரிஸ்கே எடுக்க வேண்டாம். எனக்கு எல் சைஸில் இல்லை ஒரு பீஸ் வேணும், எம் சைஸில் ஒரு பீஸ் வேணும், எக்ஸ்எல்ல எனக்கு இந்த கலர் ஒரு பீஸ் வேணும்னா மினிமம் அவர் வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு எடுத்தாருன்னு வச்சுங்களேன் டிஸ்கவுண்ட்டு. கடைக்காரவங்களுக்கு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்காச்சும் எடுப்பாங்க. அப்போ தான் வியாபாரமே உங்களால் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஹோல்சேல் வந்து செட்டு சொல்லி எடுக்கிறேன்னு வச்சுங்களேன், ஒரே ஐட்டமே 10,000 ரூபாய்க்கு வந்துடும். பாப்கார்ன் டிஷர்ட் மட்டும். இங்கன்னா 2 பாப்கார்ன் டிஷர்ட் எடுக்கலாம், ஒரு ஹூடி எடுக்கலாம். வியாபாரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். டிஃப்ரெண்ட் சைஸஸில் எடுப்பாங்க. எம் சைஸில் மட்டும் எடுத்துகிட்டு இருக்க மாட்டாங்க கடைக்காரங்க. வந்து எம் சைஸில் மட்டும் எடுக்க மாட்டாங்க, மிக்சிங் பண்ணி எடுப்பாங்க. நமக்கு ஒரு ஐடியா வந்துடுங்க வந்து வியாபாரத்தை எடுக்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சில டிஸ்கவுண்ட் போட்டு அவங்க கையில் கொடுத்துடலாம். பிரதர், கடையோட விசிட்டிங் கார்டு வேணும், வீட்டில் வச்சு பண்ணால் எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டோ உங்களோட பேஜாச்சும் எனக்கு வேணும். அப்போ தான் நம்ம அந்த இதில் கொடுக்க முடியும். இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து 5 பீஸ் 1000 ரூபா ஆஃபர் காமிச்சிட்டோம், 3 பீஸ் 1000 ரூபா ஆஃபர் ஷர்ட்டில் காமிச்சிட்டோம், பாப்கார்ன் டிஷர்ட்டு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் நம்ம காமிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 1000 ரூபா, 3/4 ஸ்லீவ். நம்ம பிரதர் போட்டிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி வந்து ட்ராப் ஷோல்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 பீசஸ் 1000 ருபீஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் 1000 ருபீஸ். சார் எல்லாமே இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆர்டிக்கல் எல்லாமே இங்கேருந்து எத்தனை பேர் நம்ம சப்ளை கொடுக்குறோம். நம்மளும் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், மற்ற கடைக்காரங்களையும் ஆஃபரில் கொடுக்க வைக்கிறோம். இன்னொரு ஆஃபர் இங்கே வாங்களேன். இதில் வந்து எம்மு எல்லு எக்ஸ்எல் சைஸ் இருக்கு இல்லையா, ரயான் ஷர்ட்டு மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட் பார்த்துருப்பீங்க. இப்போ ஆஃபர் ஒரு வாரமாக பார்க்குறேன். ஒரு பீஸ் 199 ரூபாய்க்கு போடுறாங்க, 5 பீஸ் 1000 ரூபான்னு போடுறாங்க, 3 பீஸ் 499 ரூபா. அப்போ உங்களுக்கு என்னென்னா ஒரு பீஸோட ரேட்டு 167 ரூபா கூட பெறாது. அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு 3 பீஸ் எடுத்தாலுமே 499 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெரைட்டிஸ் பார்த்துட்டு போகலாம். சைஸஸ் வந்து எம்மு எல்லு எக்ஸ்எல், 2XL 3XL 4XLலாம் உங்களுக்கு ஒரு பீஸ் நம்ம 200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரீட்டைல் ப்ரைஸு நிற்கிற ரீட்டைல் கடை, ரீட்டைல் ப்ரைஸ் இது எல்லாமே. இது வந்து பேசிக்கு. இதெல்லாம் வந்து ஹெவியில் வந்து பார்த்தீங்கன்னா 550 ருபீஸில் ஃபார்மல்.
இல்லைண்ணா எனக்கு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேசிக் இல்லாமல் இது நம்ம உல்ஃப் கேங் ப்ராடக்ட்டில் நம்ம ப்ரொடக்ஷன் வெளியே 650 போடுவாங்க, என்கிட்ட 550 500 அந்த ரேஞ்சஸில் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் ஹோல்சேல் வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்மளே கட்டிங் யூனிட்டு ஸ்டிச்சிங் யூனிட் எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ கூட காமிச்சோம் உங்களுக்கு போன வீடியோவில். அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அந்த இன்வால்வ் ஆகுதுல இடையில ஹோல்சேலர் ரேட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட்டுன்ட்டு அதெல்லாம் கம்மி பண்ணி அப்படியே ஒரு 100 ரூபா கம்மியாக கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து அல்ட்ரா ப்ரீமியம் குவாலிட்டி. வாயில் சொல்கிறத விட நீங்கள் நேராக வந்து ஒரு தடவை பாருங்கள், அப்போ தான் அதோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். டம்ப் பண்ணி வச்சுருக்கோம் சார், பொருள் அடுக்கி வைக்க நேரம் இல்லை சார், அங்கங்கே கிடக்குது, அடுக்கி வைக்க முடியாது. வரும் பொருள் ஏறும் போய்கிட்டே இருக்கும். வெரைட்டிஸ் இன்றைக்கி என்ன நியூ ட்ரெண்ட் அங்கே வாங்க தம்பி, நியூ ட்ரெண்ட் என்னவோ நியூ ட்ரெண்ட் ஃபுல்லாகவே டோட்டலாக உள்ளே வந்துட்டுருக்கோம். ஜஸ்ட்டு 400 rupees குவாலிட்டி போகிறேன். நான் ஒரு 4-5 வீடியோ பார்த்துருக்கேன், இதெல்லாம் வந்து 500 ரூபான்னு சொல்லி போட்டிருப்பாங்க, உங்களுக்கு 500 rupees போட்டிருப்பாங்க மால்லாம். இதெல்லாம் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 400 அவ்வளோதான், 100 ரூபாய் கம்மி. கண்ணு முன்னாடி இன்றைக்கி பிரதர் 3 மாதம் கழிச்சு நம்ம ஆஃபர் போகிறோம், வீடியோ கூப்பிட்ருக்கோம் பிரதர். உங்களை நான் நிறைய ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் பிரதர் வீடியோ போடுறதுக்கு எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். ஸோ குவாலிட்டி காம்ப்ரமைஸே இருக்காது பிரதர். உங்களுக்கு டெனிம் ஷர்ட்டு 550 rupees உல்ஃப் கேங்கில். நம்ம ப்ரொடக்ஷன் கட் சைஸ்லாம் வராது, சைஸ் எம்முனா எம்மு ப்ராப்பராக இருக்கும், இல்லைனா இல்லை ப்ராப்பராக இருக்கும். இல்லை ஆஃபர்லேயே வேணும்னா அதுலேயும் கூட டெனிம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். அது நீங்கள் 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு எடுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹெவி ப்ரீமியம், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறையா இருக்கும் டபுள் பாக்கெட்டில். பாருங்கள் ஆர்எஃப்டியில் இதுலேயும் உல்ஃப் கேங் தான். தன்னோட ஓன் பிராண்டை போட்டு ஆஃபரில் காமிக்கிற ஒரே கடை நம்ம தான். இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ கடை பார்த்துருப்பீங்க, ஓன் பிராண்டை கொண்டு வந்து ப்ரீமியம் அதெல்லாம் கிடையாது. ப்ரீமியமும் என்கிட்ட இருக்கும், ரீசனபிளாகவும் இருக்கும். இன்னும் வந்து 2-3 நியூ லேபிள்ஸ் நம்ம லான்ச் பண்ண போகிறோம், அதையும் வந்து நீங்கள் ரீட்டெயிலில் பார்க்கலாம், ஹோல்சேலில் கண்ணில் காமிக்க மாட்டேன். ஸோ அந்தளவுக்கு ட்ரெண்டிங்காக கொடுக்குறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. சரி உல்ஃப் கேங்லையும் சரி எப்பவுமே ஒரு ஆஃபர் இருக்கும். 3 பீஸ் 999 அது இருக்கா, கொடுக்குறீங்களா? கட்டாயமாக பிரதர். ஒரு ஹூடி, ஒரு ஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு எடுத்தீங்கனாலும் நம்ம 999 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக இப்போ அந்த உல்ஃப் கேங்கில் மட்டும்தான் நம்ம வெளியே வந்து போர்டில் ப்ரைஸ் போர்டு வைக்காமல் வச்சுருக்கிறோம். டக்கர் மென்ஷன் பண்ணி அதுலேயுமே ப்ரைஸ் போர்டு 3 பீஸ் காம்போ வந்து நம்மளோட பழைய ஹிட்டான நேமே தான். 5 வருஷமாக நம்ம அதை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் காம்போன்னு போட வந்துட்டாங்க. இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா, இது இல்லாமல் ஒரு பீஸ் 200 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். இனிமேல் காம்போங்கிறத பிரேக் பண்ணலாம் பிரதர். காம்போ சேர்த்து தான் ப்ராஃபிட் கிடைக்கிறேங்கிறாங்கன்னா சிங்கிள் பீஸ்லேயே அந்த கஸ்டமர் பெனிஃபிட் கொடுத்துருவோம். சரிங்களா? டஃப்பான ப்ராடக்ட்டை 3 பீஸ் 1000 ரூபாயில் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 ஷர்ட்டு, ஒரு ஜீன் பேண்ட்டு, ஒரு காட்டன் பேண்ட்டு, ஒரு லைக்ரா பேண்ட் 1000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட், ஒரு 15 ப்ராடக்ட் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா 3 பீஸ் 1000 ரூபாய் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் 200 ரூபாய்க்கு செட்டு இருக்குது, 3 பீஸ் 500 ரூபாய்க்கு ஷர்ட் இருக்குது, 3 பீஸ் 500 ரூபாய்க்கு ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமோட கம்பேர் பண்ணுற அளவு தான் இருக்கும். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். சந்தையில் வாங்கிட்டு தான் நான் போட்டு விற்கலை, அளவெடுத்து ஸ்டிச்சிங் பண்ணி கண்ணு முன்னாடி காமிச்சு விற்றுட்ருக்குறோம். ஸோ குவாலிட்டியில் இனிமேல் எந்த காம்ப்ரமைஸ் இருக்காது. அப்படியே பின்னாடி வாங்களேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் டோன்ஸு. இதோட ரேட் எவ்வளோ தெரியுமா? 950 ரூபா. 950 ரூபாய்க்கு இது எனக்கு ஹார்ட் செல்லிங் இன்றைக்கி. அது ஆமாம், ஹார்ட் செல்லிங் பிரதர். இதெல்லாம் எனக்கு ஏகப்பட்ட ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர். இது எல்லா கவுண்டர்லேயுமே சூப்பராக போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா உல்ஃப் கேங்கில். பக்கா ஆங்கிள் ஃபிட்டு சார். நான் ஆஃபரும் கொடுக்க முடியும், ஹெவி ப்ரீமியமும் கொடுக்க முடியும். இதெல்லாம் ஃபிட்டு போட்டிங்கன்னா அப்படியே ஆங்கிளில் நச்சுன்னு நிற்கும். ஆனால் பேக்கி பேண்ட் இருக்கானுங்க, பேக்கி பேண்ட்டுங்க நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது. ஏகப்பட்ட குவாலிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் இங்கே பாருங்கள், எல்லாமே டோட்டலாக உல்ஃப் கேங் தான். எல்லா கலருமே உல்ஃப் கேங் கிடைக்கும் உங்களுக்கு. சார் இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஸ்ரீலங்காவில் ஒரு 40 கடைக்கு சப்ளை போகுது, அந்தமானில் சப்ளை போகுது, துபாய் சப்ளை போகுது. ஸோ எல்லா பக்கமும் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து லோக்கல் பிராண்டு ரேட்டு கம்மியாக இருக்குது. இன்றைக்கி வந்து செம்ம ரெகக்னேஷன். அஸ்ஸாம் போகுது, கல்கட்டா, போர்ட் பிளேயர், அந்தமானில் தனி கவுண்டரே இருக்குது நம்மளுக்கு. ஸ்ரீலங்காவில் தனியாக நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இப்போ இந்த ஸ்ரீலங்காவில் கஸ்டமர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரம்ஜானுக்கு நிறைய பேர் உள்ள வந்திருந்தாங்க ஹோல்சேல் பர்ச்சேஸ்க்கு. அங்கே நமக்கு 50 கடையில் கிடைக்கும் ஸ்ரீலங்காவில். ஸோ அந்த அளவுக்கு ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டெயிலும் பண்ணுறோம், ப்ரொடக்ஷனும் பண்ணுறோம், அடுத்தவங்க லேபிளுக்கு ரெடி பண்ணி தர்றோம். கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பொருள் இல்லையா செகண்ட் டைம் ஃபோன் பண்ணி கேட்டு விசிட் பண்ணுங்கள். ஏன்னா கடைக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாமே டக்கு டக்குன்னு போயிடுது. திருப்பி கொண்டு எனக்கு ஏற்றுறதுக்கு எனக்கு ஒரு நாளாச்சும் ஆகும். கடையில் எந்த கடைக்குள்ளே போயிட்டு பொருள் எல்லாம் நினைக்கிறீங்களோ எந்த ஒரு கடைக்காரங்களும் பொருள் இல்லாமல் ஆஃபர் போட மாட்டாங்க சார். வித்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. விற்றா மட்டும்தான் அந்த பொருள் அந்த அளவுக்கு ஒர்த்துன்னு அர்த்தம். வீடியோவில் பார்க்குறீங்க இவ்வளோ ஃபுல்லாக இருக்குது, 2 டேஸ்லேயே விற்று போகுதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ப்ராடக்ட் வந்து அவ்வளோ டிமாண்டான ப்ராடக்ட்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கடைக்குள்ளே போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய எல்லா வியாபாரிகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. ப்ராடக்ட் தீர்ந்து போச்சுன்னா அந்தந்த கடை ஓனர்கிட்ட, என் கடை மட்டும் இல்லை, போய் கேளுங்க எப்போ ப்ராடக்ட் வரும்னு கேளுங்க. வெயிட் பண்ணி வாங்குங்க. எல்லாருக்குமே ஆதரவு கொடுங்க, வெற்றியை தேடி கொடுங்க. அதே போல் உல்ஃப்கேங் ப்ராடக்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்குது, நீங்களே ரீட்டைல் போட்டு இப்படி ரேட்டை உடைக்கிறீங்களே சார் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே வர வேண்டாம். என்கிட்ட வந்து எண்ட் யூசர்ஸ் வந்து இப்போ திருச்சியிலேருந்து வாங்குறாருன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வெயிட்டை பொறுத்து மாறும். ஒரு 100 ரூபா 150 ரூபா வரும். இதே பொருள் உங்கள் ஊரில் ஒரு 20 ரூபா கூட இருந்துச்சுன்னா அங்கேயே கேட்டு வாங்கிடுங்க. 50 ரூபா கூட இருந்துச்சுன்னா அங்கேயே கேட்டு வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, வந்து போகிறதுக்கு தங்குற செலவு இருக்குது, சில விஷயங்கள் நிறைய இருக்கும். இதே ப்ராடக்ட் அங்கே கிடைக்கும்னா 50-100 ரூபா டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா உங்கள் உள்ளூர் வியாபாரிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஆஃபர் நிறையா இருக்குது சார். வீடியோவில் இவ்வளோ தான் பேச முடியும். ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கிருவோம். வேறு டவுட் இருந்தால் கேளுங்க. வாரம் இனிமேல் நம்ம ஒரு 10 வீடியோ போடுற மாதிரி பார்த்துக்கோங்க சார். ரம்ஜான் வரைக்கும் D17 கண்டினியூவாக நம்ம வீடியோ வந்துட்டுருக்கோம். அடுத்தடுத்த யூடியூபர்ஸ் வர்றாங்க. பட் ஆனால் பிரதர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரம்ஜான் வரைக்கும் ரெகுலர் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும் பிரதர். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. D17 சப்போர்ட் பண்ணுங்கள். டக்கர் மென்சர் உல்ஃப்கேங் சப்போர்ட் பண்ணுங்கள். உல்ஃப்கேங் வச்சுருக்கக்கூடிய எல்லா கடைக்காரங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். சிறு வியாபாரிகள் யாரெல்லாம் யூடியூப்பில் வராங்களோ எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு மட்டும் சப்போர்ட்னு கேட்கல, உங்கள் உள்ளூரில் நல்ல ப்ராடக்ட் கிடச்சா அங்கேயும் போய் பொருள் வாங்கி அவங்களுக்கு ஒரு மகத்தான ஆதரவு கொடுத்து எல்லாரும் இந்த ரம்ஜான் பெருநாளை வெற்றியோடு கொண்டாடுறதுக்கு உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம D17 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரம்ஜான் வரைக்கும் இவர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் என்னென்ன ஆஃபர் இருக்கோ எல்லாமே கண்டினியூஸாக நமக்கு ஷார்ட்ஸாவோ லென்த் வீடியோவோ கன்ஃபார்மாக நம்ம உங்கள் யூடியூப்காகவே என்னால் என்னென்னலாம் வந்து இன்னும் ஆஃபர் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து வச்சு எனக்கு இதில் ஆஃபர் கொடுன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டில் கேளுங்களேன். எனக்கு ஷர்ட்டில் ஆஃபர் வேணும், பேண்ட்டில் ஆஃபர் வேணும், இதில் வேணும்னா நாங்கள் அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு அந்த ஆஃபர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் பிரதர். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இம்ப்ரமேஷன் இஸ் வெல்த்.